அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த ஃபார்ம் லேண்ட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக வந்து 6.5 ஏக்கர் இருக்குது. போர்வெல் போட்டிருக்காங்க, கிணறும் இருக்குது. லேபர்ஸ் தங்கறதுக்கு ரூம்ஸும் வந்துட்டு தனியாக இருக்குது. தென்னை மரங்கள், மாங்காய் மரங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. மொத்தமாக வந்து 6.5 ஏக்கர். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருந்து 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க இந்த ஃபார்ம் லேண்ட். மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு, அப்புறம் வந்துட்டு மீன் பண்ணை வைக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு தொட்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 20 lakhs சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. யாராவது இந்த ப்ராப்பர்ட்டி இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம சேனலில் போஸ்ட் ஆகிற எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறதுனாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குதான்னு சொல்லிவிட்டு லீகலாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வர்ற ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. தொடர்ந்து இதே போல் ஃபார்ம் லேண்ட்ஸ், வீடுங்க வீடியோஸ், பிளாட்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.